எங்கேயா போற? மாயாண்டி கெடா வெட்டுறான்ல அங்கதாண்டி போறேன். மாயாண்டி உன்னை கூப்பிட்டானா? இல்ல. மாயாண்டி பொண்டாட்டி உன்னை கூப்பிட்டாளா? இல்ல. யாருமே கூப்பிடல, அப்புறம் எதுக்கே போற? ஊர்ல எல்லார் வீட்லயும் சொல்லிருக்காங்க, அவங்க வந்த நேரம் நம்ம பண்ணையில இருந்திருப்போம். ஏன் பண்ணைக்கு வர வேண்டியதானே, போன் பண்ண வேண்டியதானே? என்னடி பண்ண சொல்ற? அந்த மானங்கட்ட சோறே வேண்டாம், ஒழுங்கா பண்ணைய பாரு. சித்தி மொத பந்தி ஆரம்பிச்சிட்டாங்க, சீக்கிரம் வா. இதோ வரேன்டி. நீ எங்கடி போற? மாயாண்டி கெடா வெட்டுக்கு. அவங்க தான் கூப்பிடலையே. அதான் இவ கூப்பிடுறாளே. மாயாண்டிக்கு இவருக்கு என்னடி சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் இல்ல. நான் ஒண்ணும் மானங்கிட்ட கூப்பிடாத இடத்துக்கு ஒண்ணும் போல. இவ கூப்பிடுற